ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் கிட்ட இருக்கிற காயின்ஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால தாங்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்ககிட்ட இருக்கிற காயின்ஸ் கலெக்ஷன்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் காயின்ஸோட ஹிஸ்ட்ரியை பற்றி பார்க்கலாங்க. ஆகஸ்ட் 15, 1950 தாங்க ஃபஸ்ட் இந்தியன் காயின்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஏன் அதுக்கு முன்னாடி நம்ம காயின்ஸ் யூஸ் பண்ணலையா அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதுக்கான பதில் இது தாங்க. அதுக்கு முன்னாடியும் நம்ம காயின்ஸ் யூஸ் பண்ணிட்டு தாங்க இருந்தோம், இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் அது எல்லாமே பிரிட்டிஷ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட காயின்ஸுங்க. ஆமாங்க, நம்ம இந்தியா 1947 தான் சுதந்திரம் அடைஞ்சது. ஆனால் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமும் அவங்க 1950 வரைக்குமே பிரிட்டிஷ் ஆட்சியால் கொண்டு வரப்பட்ட காயின்ஸ் தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 1950 தான் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியன் காயின்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண காயின்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, ½ ரூபி காயின், குவார்ட்டர் ரூபி காயின், 2 அணா, 1 அணா அண்ட் 1 பைசே காயின்ஸுங்க. ஒவ்வொரு காயின்ஸுமே அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக நம்ம இந்தியன் நேஷ்னல் எம்பளமை அச்சிட்டு இருப்பாங்க. இந்த டைமில் ஒரு ரூபாய்க்கு 16 அணாங்க. அதே மாதிரி ஒரு அணாக்கு 4 பைசேங்க. நெக்ஸ்ட்டு April 1, 1957 அணாவையும் பைசேவையும் டிமானிட்டைஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதாவது April 1, 1957 இருந்து 31 May 1964 வரைக்கும் காயின்ஸை எல்லாம் நயா பைசான்னு மென்ஷன் பண்ணாங்க. இந்த டைம் பீரியடில் எந்தெந்த காயின்ஸ் யூசேஜில் இருந்ததுன்னு பார்த்தோம்னா, 1 நயா பைசா, 2 நயா பைசா, 5 நயா பைசா, 10 நயா பைசா, 20 நயா பைசா, 25 நயா பைசா, 50 நயா பைசா அண்ட் 1 ரூபீங்க. இந்த டைமில் தான் ஒரு ரூபாய்க்கு 100 பைசா அப்படின்னு கணக்கிட்டுச்சு. June 1, 1964 அந்த நயா அப்படின்ற வேர்டை ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பைசா அண்ட் ருப்பீஸ் அப்படின்ற வேர்ட்ஸ் தான் நடைமுறையில் இருக்குங்க. அந்த டைமில் 3 பைசா காயினையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டைமில் தான் ஒரு ரூபாய்க்கு 100 பைசா அப்படின்னாங்க. இப்போ வரைக்கும் இதுதாங்க நடைமுறையிலையும் இருக்குது. 1988 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் உருவாக்கப்பட்ட 10 பைசா, 25 பைசா அண்ட் 50 பைசா காயின்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு 1992 ஸ்டீலால் உருவாக்கப்பட்ட 1 ரூபா காயினை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த புது 1 ரூபா காயின் பார்த்திங்கன்னா பழைய 1 ரூபா காயினை விட சைஸில் சின்னதாகவும் வெயிட்டு கம்மியாகவும் இருக்குங்க. அதே 1992 புது 5 ரூபா காயினையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த 5 ரூபா காயின் பார்த்தோம்னா காப்பர் நிக்கல் மெட்டலால் செய்யப்பட்டதுங்க. நெக்ஸ்ட்டு 2005 10 ரூபா காயினை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த 10 ரூபா காயின் பார்த்தோம்னா பை மெட்டலிக் காயின் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பை மெட்டலிக் காயின் அப்படின்னா சென்டரில் காப்பர் நிக்கலால் இருக்குங்க, அதை சுற்றி அலுமினியம் பிரான்ஸால் இருக்குங்க. அடுத்து 2007 5 ரூபா காயினை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு 2007 நிக்கல் பிரேஸால் உருவாக்கப்பட்ட 5 ரூபா காயினை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறங்க இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், நம்ம சில காயின்ஸோட பேக் சைடில் பார்த்தோம்னா நம்ம தேசிய தலைவர்கள் இல்லாட்டி உலக தலைவர்கள் அவங்களோட ஃபோட்டோஸ் போட்டு அச்சிடப்பட்டிருக்குங்க. அந்த காயின்ஸுக்கு பேர் கம்மெமரேட்டிவ் காயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதற்கான அர்த்தம் என்னென்னா, நம்ம தேசிய தலைவர்கள்
இல்லை உலகத் தலைவர்கள் அவங்களோட நினைவாக அந்த காயின்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்படி ஃபஸ்ட்டு இந்த காயினை யாரோட நினைவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா, ஜவஹர்லால் நேரு ஐயாவோட நினைவாக 1964 ஃபஸ்ட் இந்தியன் கம்மெமரேட்டிவ் காயினை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியன் காயின்ஸோட ஹிஸ்ட்ரி அண்ட் அது கூட எங்கள் காயின்ஸ் கலெக்ஷன்ஸை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி நாங்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.